வணக்கம் நண்பர்களே, ஒரு நிமிட மருத்துவ குறிப்புக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றைக்கு பார்க்க இருப்பது தொடர் விக்கலுக்கான ஒரு வீட்டு மருத்துவம். தொடர்ச்சியாக விக்கல் இருக்கிறது, சர்க்கரை சாப்பிட்டாலும் விக்கல் சரியாகலை, எவ்வளோ தண்ணி குடித்தாலும் விக்கல் சரியாகலை அப்படின்னு பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இதற்கு மிக எளிய ஒரு மருத்துவம். ஒரு கைப்பிடி அளவிற்கு பெரிய நெல்லிக்காயை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு 2-3 நெல்லிக்காய் எடுத்துக்கொண்டாலே போதுமானது. இதை விதையுடன் சேர்த்து இடிக்க வேண்டும். அப்படி விதையுடன் சேர்த்து இடிக்கும் பொழுது அதில் சாறு வரும். அந்த சாற்றை நன்றாக பிழிந்து அதனுடன் சம அளவு தேன் கலந்து வைத்துக்கொள்ளுங்கள். இந்த கலவையை ஒரு 2 மணி நேர இடைவெளியில் தொடர்ந்து பருகி வர விக்கல் கட்டுப்பாட்டிற்குள் வரும். ஒன்று என்னென்னா, மறக்காதீங்க, நெல்லிக்காயை கட் பண்ணி போட வேண்டாம், அப்படியே விதையுடன் போட்டு இடித்து சாறு பிழிந்து பயன்படுத்த வேண்டும். நன்றி.